கேலிசனிக்ஸ் பயணத்தில் இன்னைக்கு நாள் 10. ஆக்சுவலாக நான் இன்னைக்கு எந்த ஒர்க் அவுட்டும் பண்ண போகிறதில்ல. ஒரு மேரேஜுக்காக திருவண்ணாமலை வரையும் தான் போயிருக்கேன். திருவண்ணாமலை வந்து சேர்ந்தது என்னோட ஃப்ரீ ஃபயர் நண்பர்கள்லாம் என்ன பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. ரொம்ப டயர்டாக இருந்ததுனால எல்லாம் போய் ஒரு டீ அடிச்சுட்டு ரூமுக்கு வந்து சேர்ந்துட்டோம். எல்லாரும் நைட்டு ஒரு ஃப்ரீ ஃபயர் மேட்ச் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் எல்லாரும் ஒரு உறக்கத்தை போட்டு காலையிலேயே மேரேஜுக்காக கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் போனதே ஆல்ரெடி லேட், ஆனால் கரெக்ட் டைமுக்கு என்ட்ரி கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக நான் ஒரு 6 இயர்ஸாக ஃப்ரீ ஃபயர் ப்ளே பண்ணிருக்கேன். இப்போ ப்ளே பண்ணுறது இல்லை, பட் அங்கே கிடைச்சது தான் எனக்கு இப்படி ஒரு அற்புதமான உறவுகள். என்கிட்ட யாராவது வந்து உனக்கு ஃப்ரீ ஃபயரால் என்ன தான் கிடைச்சதுன்னு கேட்டாங்கன்னா நான் இவங்கள தான் காமிப்பேன். மேரேஜ் முடிஞ்சோடனே போய் அறக்க பறக்க ஒரு டீயை குடிச்சிட்டு ரூமுக்கு கிளம்பி வந்துட்டோம். லிட்டில் பாய் அண்ணா வேற புஷ்பா கத்தி வச்சுட்டு புஷ்பராஜ் மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருந்தார். ஜிடி அண்ணா வீட்டில் தான் எல்லாருமே தங்கியிருந்தோம். அப்போ ஒரு குட்டி பையன் ரியோரி ப்ரோ சேலஞ்சு கூப்பிட்டுருந்தான். ஒத்த காலில் புஷ்அப் எடுக்கிற சேலஞ்சு. அதை பண்ணிட்டு ரியோரி ப்ரோ ஹேண்ட் ஸ்டாண்ட் வேற பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் சேலஞ்சா அந்த குட்டி பையன் கொடுத்தது தான் அல்டிமேட். நான் போன மாதிரி என் காலுக்குள்ள போடா. காலுக்குள்ளவா போடா. அங்கே ஃபுல்லாக செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்தது. அப்படியே எல்லாரும் சிக்கன் பக்கோடா சாப்பிடலாம்னு சொல்லி ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு ரிசப்ஷனுக்கு எல்லாரும் டிப் டாப்பாக கிளம்பி வந்துட்டோம். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுல் எனர்ஜியும் போகிற அளவுக்கு ஃபுல் டான்ஸ்ல ஆடிட்டு இருந்தோம். எல்லாருமே சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம ஹாப்பியாக போச்சு. அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. கடைசியாக ஒரு டீ குடிக்கலாம்னு சொல்லி ஒரு டீ கடைக்கு போய் டீ குடிச்சு முடிச்சதும் எல்லாரும் வீட்டுக்கு போனதும் நான் அண்ணா வீட்டிலே தங்கிட்டு அடுத்த நாள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன். நாளிலேருந்து திரும்ப கேலிசனிக்ஸ் பயணம் வரும். தினந்தோறும் தொடர்பில் இருக்கேன். நம்ம ஒரு ஃபாலோ தட்டிக்கோங்க. பாய்.